இன்னைக்கு நம்ம கிட்ட எம்ஜில இருந்து ஒரு கார் வந்திருக்கு. கிளைண்ட் சைடுல இருந்து கம்ப்ளைண்ட் பாத்தீங்கன்னா பிரேக்ஸ்ல ஒரு அன்யூஷுவல் நாய்ஸ் வருதுன்னு சொன்னாரு. சோ நம்ம டீம் வழக்கம் போல இன்ஸ்பெக்ஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆஃப்டர் த இன்ஸ்பெக்ஷன் கிளைண்ட் சொன்ன மாதிரி பிரேக் டிஸ்கும் பேடும் ஃபுல்லா காலி. அண்ட் அது மட்டும் இல்லாம கார்ல சர்வீஸ் இண்டிகேட்டரும் ப்ராப்பரா ஒர்க் ஆகல போல. காரோட கண்டிஷனை பார்த்ததும் நம்ம டெக்னீஷியன்ஸ் இந்த காருக்கு ஜெனரல் சர்வீஸ் பிளஸ் சர்வீஸ் இண்டிகேட்டர் ஃபால்ட்டும் பார்க்கணும்னு சஜஸ்ட் பண்ணாங்க. சோ இத கிளைண்ட்க்கு ப்ராப்பரா புரிய வச்சோம். அவரும் ப்ராப்ளம ஃபுல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. அண்ட் எஸ்டிமேஷன் வித் 10% லேபர் டிஸ்கவுண்ட் எல்லாத்தையும் கேட்டுட்டு ப்ரொசீட் பண்ண ஒத்துக்கிட்டாரு. நம்ம டெக்னீஷியன்ஸ் அவங்க ஒர்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பிரேக் பேட்ஸ் அண்ட் டிஸ்க் சேஞ்ச் பண்ணிட்டு ஒரு ஃபுல் ஜெனரல் சர்வீஸும் முடிச்சாங்க. தட் இன்க்ளூட்ஸ் இன்ஜின் ஆயில் சேஞ்ச், ஏர் ஃபில்டர், ஆயில் ஃபில்டர் அண்ட் ஏசி ஃபில்டர் ரீப்ளேஸ்மெண்ட்ஸ். காரை ஃபுல்லா கம்ப்யூட்டர்ல ஸ்கேன் பண்ணி கேஎம் ரீசெட் பண்ணி சர்வீஸ் இண்டிகேட்டர் ப்ராப்ளமும் சால்வ் பண்ணியாச்சு. தென் ஃபைனலி டெஸ்ட் டிரைவ் முடிச்சிட்டு காரை ஃபுல்லா கிளீனா வாஷ் பண்ணிட்டு கிளைண்ட்க்கு கால் பண்ணியாச்சு. He found the car better after service and he was very much satisfied with our work. உங்க காருக்கும் இதே போல கம்ப்ளீட் ப்ரொஃபஷனல் கேர் தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காம VA சூப்பர் எடுத்துட்டு வாங்க. ஹாப்பி டிரைவிங்.